ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் சமையல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் இன்றைக்கி வீடியோவில் நல்ல மொறுமொறுப்பான காரசாரமான மசாலா கடலை தாங்க பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா கடலை எப்படி செய்கிறதுன்னு வாங்க இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுலில் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துக்கணும், வறுத்தது வேண்டாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கடலையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா மசாலா பொருட்களும் கடலையோட நல்லா கோட்டாகி இருக்குது. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விடணும். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்ல கடலையோட நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட நான் ஏற்கனவே எண்ணெய் சூடு பண்ணிகிட்ருக்கேன். அதிலிருந்து 1 குழிக்கரண்டி எடுத்து கடலையோடு நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு கலக்காமல் இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா கலந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். எனக்கு இந்த அரிசி மாவு கடலை மாவு எல்லாமே கரெக்டாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் போல் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிருக்கு. இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு நம்ம மாற்றிட்டு கடலைகளை ஒன்று ஒன்றா போடலாம். பாருங்கள், இது போல் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போடுங்க. ஒரே மொத்தமாக எல்லா கடலைகளையும் போடக்கூடாது. இப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து போடணும். இப்படி ஒன்று ஒன்றா பிரித்து போடும்போது தான் தனித்தனி கடலைகள் நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இது போல் எண்ணெயில் எவ்வளோ போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். நம்ம போட்டுக்கிறது பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நல்லா உள்ளே எல்லாமே நல்லா வெந்து கிடைக்கணும். அதனால் கலந்துகிட்டே இருங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் கடலைகளை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கடலையெல்லாம் வெந்தாச்சு. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துடுறேன். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். நான் அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டுக்கிறேன். இப்படி ஒன்று ஒன்றா உதிர்த்து நம்ம போடும்போது ரொம்ப நல்ல மொறுமொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், இது போல் கடலைகள் எல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இப்படியே 2-3 பேட்சாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது தான் நல்லா வெந்து கிடைக்குது. நம்ம போட்டுக்கிறது வறுக்காத வேர்க்கடலைங்கிறதுனால நல்லா வேகணும். ஸோ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும்போது தான் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நான் வெளியில் எடுத்துடுறேன். இது போல் எல்லா பேட்ச் கடலைகளையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பரான மசாலா வேர்க்கடலை நமக்கு தயாராகிடுச்சு. இது நல்ல மொறுமொறுன்னு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்குறதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது நல்ல ரெசிபி. 10 நாள் வரைக்கும் கூட நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலைகள் பொரித்து கடலைகள் மேலே போட்டுக்கிறேன். அது இன்னுமே நல்ல டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது போல் கருவேப்பிலைகள் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கடலைகள் மேலே சேர்த்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறதுக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.